Hello everyone, welcome to WV Institution. So இந்த வீடியோவில் SRR recruitment process பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். Southern Railway Recruitment 2022க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்ட் என்னென்ன வேகன்சிஸ் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நான் ரயில்வே ஜாப்ஸு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3154 வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இட் இஸ் அ ஹியூஜ் வேகன்சிஸ். இந்த ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அண்ட் பாலக்காட். ஓகே, ஸோ தமிழ்நாடு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பரண்டிஸ். ஓகே, ஸோ அப்பரண்டிஸ்லேயே டிவிஷன்லேயே நிறைய ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th or 12th ஐடி முடிச்சிருந்தாலே போதும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 15 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் 24 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஸோ இந்த போஸ்ட்டுக்கான பே ஸ்கேல் வந்து 6000லேருந்து 7000 பெர் மந்த் வந்து பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் இந்த அப்ரண்டிஸ் போஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கீழே டிவிஷனில் நிறைய ஜாப்ஸ் இருக்குது. ஸோ கேரேஜ் அண்ட் வேகன் ஒர்க் ஷாப், சென்ட்ரல் ஒர்க் ஷாப், எஸ்என்டி ஒர்க் ஷாப். ஸோ இந்த 3 ஒர்க் ஷாப் கீழே நமக்கு டிவிஷனில் நிறைய ஜாப்ஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த 3ஓட லிங்க்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் போய் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்து என்னென்ன ஜாப்ஸ் என்னென்ன அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட்னா எதை பேஸ் பண்ணியிருக்கோம்னா உங்களோட 10th மார்க் ஷீட் +2 மார்க்ஸ். ஸோ ஐடி முடிச்சிருந்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த போஸ்ட்டு ஹவு டு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. www.sr.indianrailways.government.in அப்படிங்கிற வெப்சைட் லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து எப்போதுமே ஆன்லைன் மோடில் பண்ணும்போது ஒரு பிரிண்ட் மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இதோட இந்த போஸ்ட்டுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா October 1 தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து October 31. ஓகேவா? 31 October 2022 வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதர் கேண்டிடேட்ஸ், அதாவது ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ₹100 வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உமன்ஸ் ஆர் எஸ்சி ஆர் எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து நோ ஃபீஸ். ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து ஜாப் லொகேஷன் தமிழ்நாடுங்கிறதுனால ஸோ 10th 12th நீங்கள் வந்து முடிச்சிருந்தாலே போதும். ஸோ கண்டிப்பாக அந்த ரயில்வே ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏதாச்சும் கொரீஸ் அப்படின்னா கீழே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.